நேசம் நேயர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காமன் நிறைய பேருக்கு மூச்சு விடத்துல சிரமம் இருக்குது, மூச்சு திணறல் இருக்கு, லங்ஸ் சளி பிடிச்சிருக்கு, அப்புறம் சுவாச கோளாறுகள் வருது. அதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அது ரொம்ப சூப்பரான டிப்ஸ். குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ இந்த சளி பிடிச்சிக்கிச்சு மூச்சு திணறல் வந்துச்சுன்னா இந்த புள்ளியை நீங்க பண்ணலாம். அது வந்து REN 17 அப்படின்னு பேரு. இப்ப REN 17 சொன்னா இங்க பாருங்க, இங்க இருக்கு. இது வந்து ரெண்டு நிப்பிளுக்கு மத்திய நிப்பிளுக்கு நேரம் போட்டு போட்டீங்கன்னா அந்த மத்தியில இருக்கு. இந்த ஸ்கின்னை பிடிச்சிட்டு கீழ் நோக்கி வந்து நீங்க அக்குபஞ்சர் படிச்சவங்க நீடில் பண்ணணும். அக்கு ப்ரெஷர் பண்றாங்க, இந்த இடத்துல அந்த அக்கு ப்ரெஷர் பண்ணிக்கலாம். ஸோ பண்றப்ப ஒண்ணுமே இல்லை. இந்த இடத்துல ரெண்டு நிப்பிள் பாரு, இந்த இடத்துல ஜஸ்ட் இப்படி அடுத்த முடிச்சாலே போதுமானது. 1 2 3 4 5 6 7 8 9 இது மாதிரி நீங்க 18 வரை அழுத்தமா 27 அழுத்தம் வந்துக்கலாம். இப்படி அழுத்தம் கொடுப்பது மூலமாக ரெஸ்பிரேட்டரி டிஸ்ஆர்டர், மூச்சு திணறல், மூச்சு விட முடியாமல் இருக்கிறது, லங்ஸ் சளி நிறைய போத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பண்ணலாம். இது பண்றதுல இதயம் சார்ந்த நோய்களோட உங்களுக்கு சரியா போகும். இதை செஞ்சு பாருங்க. ஜஸ்ட் இப்படி தட்டினாலே போதுமானது. 1 2 3 இப்படி தட்டினாலே போதும். குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ இதை செஞ்சு பாருங்க. டெஃபினட்டா நுரையீரல் சார்ந்த நோய்களும் இதயம் சார்ந்த நோய்களும் சரியா போயிடும். இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு அனுப்பி பயன்பெற செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பலபலன் இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். சோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு. இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு. இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர். இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னா இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் 2 பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.